வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கும் 2021 ஜூலை 15 வியாழக்கிழமை காலை 8 மணி நிலவர மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த நீடித்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி பிறகு தாழ்வு நிலையாகி தற்பொழுது அரபிக்கடலோட வடக்கு பகுதிக்கு சென்று விட்டது. மேலும் ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலை தெலுங்கானாவில் நகர்ந்து கொண்டிருக்கிறது மகாராஷ்டிராவை நோக்கி. இதன் காரணமாக, அதாவது வங்கக்கடல் பகுதியை விட்டு சிஸ்டம் விலகிய காரணத்தினால, காற்று வடக்கு நோக்கி திசை மாறி இருக்கிற காரணத்தினால வங்கக்கடல் பகுதியில் பெரிய அளவிலே காற்று அச்சுறுத்தல் இல்லை. வங்கக்கடல் காற்று அச்சுறுத்தல் 19ஆம் தேதி வரைக்கும் விலகி இருக்கும். ஆகையின் காரணமாக வங்கக்கடல் சரி, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளில், மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் காற்று இருந்தாலும் அவ்வப்பொழுது லேசாக இருக்கும். கொஞ்சம் விழிப்புடன் இருந்து மீன்பிடிக்கலாம். பாக் ஜலசந்தி பகுதிகளில், தமிழக கரையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலெல்லாம் பெரிய அளவில் காற்று அச்சுறுத்தல் 19ஆம் தேதி வரைக்கும் இல்லை. ஆகவே தமிழக கடலோரம் மீன்பிடிக்கலாம். ஆனால் குமரிக்கடலில் வந்து ஒரு 45 கிலோமீட்டர் வேக காற்று இருக்கும். அதை விட தாண்டி மேற்கே செல்ல வேண்டாம். குமரிக்கடலில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். அது கூட கொஞ்சம் கரை ஓரமாக மீன்பிடிங்கள். இன்னும் மேற்கு பகுதிக்கு, லட்சத்தீவு பகுதிக்கோ அல்லது கேரளாவோட வடக்கு பகுதி கரையோர பகுதி, கர்நாடக கரையோர பகுதி, கண்டிப்பாக மகாராஷ்டிரா, கோவா கரையோர பகுதி, மத்திய அரபிக்கடல் பகுதி, வடக்கு அரபிக்கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம். இப்போ எங்கே அதிகமான காற்று இருக்கும்னா மத்திய அரபிக்கடல் பகுதி, வடக்கு அரபிக்கடல் பகுதி, அதாவது கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் கரையோரம், பாகிஸ்தான் கரையோரம், ஈரான் கரையோரம், ஓமன், ஏமன் கரையோரம்லாம் காற்று வலுவான காற்றாக இருக்கும். ஆகவே அரபிக்கடல் மீன் பிடிப்பவர்களுக்கு மேலும் தடை வந்து ஒரு 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த சிஸ்டத்தால் அடுத்த சிஸ்டம் வரக்கூடிய 20ஆம் தேதி ஒன்று உருவாகிறது. 20ஆம் தேதி ஒடிசா கடலோரம் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி காற்றை மேலும் ஈர்க்க இருக்கிறது 25, 26ஆம் தேதி வரைக்கும். இதனால் வங்கக்கடலுக்கு தடை விதிக்க நேரிடும் காற்று எச்சரிக்கை காரணமாக 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும். ஆகவே வங்கக்கடலில் ஒரு ஆந்திர கரையை ஒட்டி 45லிருந்து 60 கிலோமீட்டர் வேக காற்றும் வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு மேலே, இப்போ இல்லை, வங்கக்கடலுக்கு 19ஆம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் இல்லை. 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் ஆந்திரா, ஒடிசா கடலோரம் 65 கிலோமீட்டர், 45லிருந்து 60 கிலோமீட்டர், அவ்வப்பொழுது 65, கண்டிப்பாக 50 கிலோமீட்டர் சீராக ஒரு காற்று இருந்து கொண்டிருக்கும் 20ஆம் தேதிக்கு மேலே. மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, இலங்கை ஒட்டிய கடற்பகுதியிலையும் 45 கிலோமீட்டர் வேக காற்று 20ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். அது வரைக்கும் இருக்காது. அது வரைக்கும் கொஞ்சம் சின்ன காற்று அப்பப்போ இருக்கும், சவாலான காற்று. எப்பொழுதாவது தமிழகத்திலிருந்து மழை வந்து அப்படியே கடலை நோக்கி இறங்கும் பொழுது மேற்கிலிருந்து காற்று வரும். அந்த காற்று இருக்கும். அதெல்லாம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் எப்பொழுதுமே. கடலில் வந்து அறவே இல்லை என்று காற்று சொல்ல முடியாது. வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது காற்றழுத்த தாழ்வு, அதாவது என்ன சொல்கிறேன்னா, வெப்பச்சலன மழை பெய்யும் பொழுது காற்று மேலே எழுந்த காற்று கீழே இறங்கி அழுத்தம் குறைவான பகுதியை நோக்கி வேகமாக பயணிக்கும். அந்த காற்று தரையிலிருந்து கடலை நோக்கி இருக்கும். அந்த காற்று இருக்கும். பொதுவாக 19லிருந்து கடலில் தொடர்ந்து வீசக்கூடிய காற்று இல்லை. 19க்கு மேலே 20லிருந்து 25 வரை வங்கக்கடலுக்கு எச்சரிக்கை வரலாம். அரபிக்கடலில் தொடர்ந்து 25ஆம் தேதி வரைக்கும் எச்சரிக்கை நீடிக்கும். அரபிக்கடலில் மீன்பிடிக்க செல்வது என்பது சவால், கடினம், தடை விதிக்கப்பட்டிருக்கும். கண்டிப்பாக கர்நாடகா, வடக்கு கேரளா, கோவா, மகாராஷ்டிரா கரையோரம், குஜராத் கரையோரம்லாம் கண்டிப்பாக தடை நீடிக்கும். கேரளாவோட தெற்கு முனையில் வேணால் குமரிக்கடலை விட்டு மீன்பிடிக்கலாம். அதுவும் 19ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தடை வந்துவிடும். 19லிருந்து 20லிருந்து 25 வரை. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை தினசரி கேட்டு திட்டமிட்ட மீன்பிடி தொழில் இறங்குங்கள். நன்றி.